வெல்கம் கைஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம எல்லாருமே நாவப்பழம் பறிக்க போறோம். அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சொன்னாங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்குன்னாங்க. சரி வாங்க போயெல்லாம் நாவப்பழம் பறிக்கலாம் வாங்க. எல்லாரும் வாங்க கைஸ். இப்போ நம்ம வந்து மரத்தாண்ட போறோம் நாவப்பழம் பறிக்கிறதுக்கு. ஓகேவா, வாங்க எல்லாரும் போலாம். இந்த ஃபாரஸ்ட்டில் நிறையா பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ வர்றப்போ ஒரு பாம்பு ஒன்று பார்த்தோம். அந்த பாம்பு வந்து ஆக்சுவலாக எங்களை கடிக்க வந்துச்சு. நாங்கள் எஸ்கேப் ஆகிட்டோம். பார்த்து போங்க. நாவப்பழம் மரம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா கண்ணுக்கு ஒரு வழியாக ஃபாரஸ்ட்டில் மரத்தை கண்டுபிடிச்சோம். தூரத்துக்கு தெரியுங்களா, அதுதான் நாவப்பழம் மரம். இப்போ நம்ம நாவப்பழம் மரத்துக்கிட்ட போய் நாவப்பழத்தை பார்க்க போகிறோம். வாங்க போகிறோம். மரத்தில் நம்ம எதிர்பார்த்தோட பழம் அதிகமாக இருக்கு. வாங்க போய் பிரித்து சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறோம். வாங்க போகலாம். மரம் ரொம்ப பெருசாக இருக்கு. இதெல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் அந்த மரம் ஏறி பழக்கம் இருக்கு. வாங்க ஏறி பார்ப்போம். இல்ல இப்படி சொல்லிட்டு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரத்தோட முதல் கிளையில் இருக்கோம். நாவப்பழம் நம்ம கை கேட்டின தூரத்தில் தான் இருக்கு. கிட்ட போய் பிரிக்கணும். வாங்க. நண்பர்களே, இதோ பாருங்க நாவப்பழம். எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். நம்ம நினச்சி பார்த்தோட ரொம்ப அருமையாக இருக்குது பழம். வாங்க எல்லாத்தையும் ஒரு வழியா மரத்துக்கு ஏறி வந்துட்டோம் நாமளும். ஓகேவா, இப்போ நாவப்பழம் பறிப்போம். நாவப்பழம் இருக்கு பாருங்க. ஓகேவா, காய்ஸ், நாவப்பழம் உங்களுக்கு தெரியுதா?
இங்கே பாருங்க கொஞ்சம் நிறையாவே இருக்குது, இங்கே அதிகமாக இருக்குது, மரமாக இருக்குது எல்லாம். இப்படி பண்ணாரு. இப்போ நம்ம மத்தோட மேலே உச்சிக்கலையில் இருக்கோம். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த நாப்பழத்தை சாப்பிட்டு தான் இங்கிலாண்டில் ஒருத்தர் காட்டில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போயிட்டாராம். இந்த நாப்பழத்தை சாப்பிட்டு ஒரு மாதமாக உயிர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவரோட சாப்பாடு இந்த நாப்பழமும் தண்ணியும் மட்டும்தான். அப்போ பார்த்துக்கோங்க நாப்பழம் எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த நாப்பழத்தில் டயபெட்டிஸ் மில்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃப்ரூட் இது. ஏன்னா சுகர் இருக்கிற பேஷண்ட் எல்லாருமே இதை சாப்பிட்டிங்கன்னா பிளட்டில் சுகர் வேல்யூ ரொம்ப கம்மியாகும். அவ்வளோ உடம்புக்கு நல்லது இது. இந்த நாப்பழத்தில் அவ்வளோ ப்ரோட்டீன் நியூட்ரிஷன்லாம் இருக்குது. நாப்பழம் பிரச்சனை வந்தாச்சு. இங்கே பாருங்கள் நண்பர்கள் எல்லா கையிலையும் நாப்பழம் இருக்குது. எல்லோரும் சாப்பிட்டு சுவைக்கிறாங்க. சரி, ஓகே, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க.